கிராமத்து லைஃப்பை வாழ போகிறோம். நீங்களும் என் கூட வந்து வாழுங்க. என்ன செய்ய போகிறோம்? ஏன்னா நம்ம ஒரு மலைக்காட்டில் வந்து கறி குழம்பு செஞ்சு சாப்பிட போகிறோம். கோழிக்கறி குழம்பு. இந்த ரூட் வழியாக தான் நாங்கள் போக போகிறோம். பல பல தடைகள், பல இலங்கள் கலந்து மலை நோக்கி இது பண்ணி இதான் எங்கள் ஸ்கூலு, எங்கள் ஊர் ஸ்கூலு. 5ஆவதுலேருந்து 10ஆவது வரைக்கும். அது தனியாக மலையில் தனியாக ஸ்கூல் மட்டும் எப்படி நல்லா இருக்குல்ல. தான் மலை, இதுதான் அந்த மலை, சாண்டி மலை. இந்த மலைக்கு ஒரு வரலாறு இருக்குங்க. அதாவது அந்த பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த சேர, சோழ, பாண்டியர்லாம் இங்கே தான் வந்து வாழ்ந்தாங்களாம் அப்படின்னு ஒரு இது இருக்குது. ஆனால் அதுக்கான அடையாளம் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்களும் நம்பினா தான் சோறு போடுவோன்னு சொன்னாங்க. நாங்களும் சரிங்க நம்பிட்டோம். ஆனால் மலையே பாதி காணோம். ஐயோ என் மலையை காணோம். எல்லாம் வெட்டி எடுத்து சாப்பிட்டாங்க. என்ன பண்ணுறது, எதையுமே விட்டு மாட்டோம். இங்கெல்லாம் மழை பெஞ்சிச்சுன்னா தண்ணி நிற்கும் இந்த பாறையெல்லாம். நாங்களாம் இங்கே தான் வந்து துணி துவைச்சிட்டு அழகாக நீச்சல் அடித்து குளிச்சுட்டு ஜாலியாக இருக்கும் பசங்களோட சேர்ந்து சின்ன வயசில். அது ஒரு காலம். அது வேறு கதை. நீச்சல்லாம் தெரியாது. ஆனால் அந்த கொட்டையில் நீச்சல் அடிப்போம்ல, அது ஒரு காலம். சின்ன வயசில் அது ஒரு செம்ம என்ஜாய்மெண்ட்டிங்காக இருக்குது தெரியுமா. பொழுது போகிறதே தெரியாது. வண்டி ஏறு, மேலே ஏறு. சரி ஏற மாட்டேங்குதுங்க வண்டி. மோட்டர் மேலே ஏற மாட்டேங்குது. மலை மேலே ஏறி மலைக்கு போகிறோம் நாங்கள். பாருங்கள், ஏற இதெல்லாம் இப்போ வந்து லவ்வர்ஸ் மலை ஆகிப்போச்சு. எங்கே பார்த்தாலும் லவ்வர்ஸ் தான் கிடப்பாங்க. லவ்வர்ஸ் மலை அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க. லவ்வர்ஸ் டைம் பாஸ் பண்ணுவாங்க. வீட்டுக்கு தெரியாமல் வரவங்க எல்லாம் அப்படி வந்து பார்த்துட்டு போவாங்க. எத்தனை பேர் இந்த மாதிரி லைஃப் வாழ்ந்துருக்கீங்க சொல்லுங்கள் பாப்போம். கமெண்ட் பண்ணுங்க. ஒரு ஹார்ட்டை டெஸ்ட் பண்ணி விட்டுப்பாங்க. ஒரு வழியாக நம்ம சமையல் செய்கிற ஒரு ஸ்பாட்டுக்கு வந்தடைந்தாச்சு. இங்கே தாங்க நம்ம சமைக்க போகிறோம்ப்பா. தேவையான எக்யூப்மெண்ட் எல்லாம் வச்சுருக்காங்க. சமைச்சு சாப்பிட்ற வேலை மட்டும்தான். இது ஆடு, இது மாடு, இது நாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. பாய்.